வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவகுமார் தட்சிணாமூர்த்தி. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதே மாதிரி தோல்வி அடைந்தவர்கள் கிட்ட இல்லாத ஒரு விஷயம், அது என்ன அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதை ஒரு சின்ன கதை மூலியமா பார்க்கலாம் வாங்க. ஜப்பான் நாட்டுல பாத்தீங்கன்னா நொபுகா அப்படின்னு ஒரு சிற்றரசர் இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த வீரர், ரொம்ப சாமர்த்தியசாலி, திறமைசாலி, எந்த ஒரு சூழ்நிலையும் பாத்தீங்கன்னா விவேகமா செயல்படக்கூடிய ஒரு பர்சன் அவர் சோ அவரு ஒரு எதிரி நாட்டோட போரிட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது. சோ அந்த போரிடும் போது பாத்தீங்கன்னா அந்த எதிரி நாட்டுக்கிட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு படை வீரர்கள் இருக்காங்க. நிறைய படை வீரர்கள், ரொம்ப மிகச்சிறந்த ஆயுதம்லாம் அந்த எதிரி நாடு வச்சிருக்காரு. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய படை வீரர்களோ இல்ல ஆயுதங்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்கோ எதுவுமே கிடையாது. சோ அப்படி இருக்கும்போது இவங்களோட படை தளபதி, படை வீரர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட எதிரி நாட்டுக்கிட்ட நிறைய படை வீரர்கள் தான் இருக்காங்க, நம்மகிட்ட ரொம்ப எல்லாமே கம்மியா இருக்கு, இந்த சூழ்நிலையில நம்ம போரிட்டோம்னா கண்டிப்பா நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம் அப்படின்னு அவங்க எல்லாம் நினைக்கிறாங்க. சோ நினைச்சாலும் அதை போய் மன்னர்கிட்ட எப்படி சொல்றதுன்னு எல்லாருக்குமே ஒரு தயக்கம். சோ தயங்கி போய் எல்லாரும் ஒரு நாள் நொபுகா கிட்ட சொல்றாங்க. சோ இதை கேட்ட அந்த நொபுகா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி ஓகே, இன்னைக்கு நம்ம எதிரி நாட்டோட போரிடுறதா வேணாமான்னு இன்னைக்கு முடிவு பண்ண வேண்டாம், நாளைக்கு எல்லாரும் நம்ம புத்தர் கோயிலுக்கு போய் அங்க பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு தங்க காசை எடுத்து நம்ம மேல சுண்டி விடுறேன், அதுல பூ விழுந்தா நம்ம எல்லாரும் தோத்துருவோம், தலை விழுந்தா நம்ம எல்லாம் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த யோசனை எல்லாருக்குமே பிடிச்சிருது. எல்லாரும் பிடிச்ச உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே நாளைக்கு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் எல்லாரும் அந்த புத்தர் கோயிலுக்கு போறாங்க. போன உடனே அங்க எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு வெளில வர்றாங்க. வெளில வந்த உடனே மன்னர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த தங்க காசை எடுத்து இப்படி மேல சுண்டி விடுறாரு. அந்த காசு கீழே விழுந்த உடனே எல்லாரும் கூட்டமா ஓடி போய் பாக்குறாங்க. பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலை விழுந்திருந்து. சோ தலை விழுந்தா நாம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வந்துருது. சோ நாம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்ற ஒரு உற்சாக எண்ணத்தோட எல்லாருமே போரிடுறாங்க. சோ போர்ல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற உடனே மன்னர் ஒரு வெற்றி விழா வைக்கிறாரு. அப்போ எல்லாருமே பேசுறாங்க. அப்ப இந்த படைத்தளபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம தாங்க வெற்றி பெறணும் அப்படின்றது விதி, அதை யாராலையும் மாத்த முடியாது, அதை தீர்மானிச்சது அந்த தங்க காசு தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவரோட சேர்ல போய் உட்கார்றாரு. அப்ப மன்னர் அவர் பக்கத்துல இருந்துட்டு ஒரு ரகசியமா ஒரு தங்க காசை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. அதை வாங்கி பார்த்த தளபதிக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்பதான் அவருக்கு தெரியுது, அந்த தங்க காசுல ரெண்டு பக்கமே பாத்தீங்கன்னா தலை தான் இருக்குது, பூவே கிடையாது. சோ அப்ப அவருக்கு என்ன தோணுதுன்னா, ஓகே நம்ம வெற்றி பெற்றதுக்கு நாம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்ற ஒரு மன உறுதி தான் காரணம் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. சோ இந்த கதையின் மூலியமா நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில நம்ம எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மன உறுதி தான் ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கும். அதே மாதிரி உலக வரலாற்றை நீங்க திரும்பி பாத்தீங்கன்னா, வெற்றி பெற்ற எல்லாருக்கிட்டுமே மன உறுதி இருந்திருக்கும். அதே போல தோல்வி அடைந்தவர்கள், தோல்விக்கான காரணமும் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட மன உறுதி இல்லாதனால்தான். சோ ஆகவே நாம முதல்ல நம்மள நம்பணும், நம்ம மேல நம்பிக்கை வைத்தாதான் நம்மளால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இதை விவேகானந்தர் எப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றலை முதல்ல நம்ம உணரணும். அந்த ஆற்றலை எப்படி வெளிப்படுத்துறதுன்றது தெரியணும். அதே போல நம்மளால் சாதிக்க முடியும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கணும். இல்லை இல்லை என்று சொன்னால் பாம்பின் விஷம் கூட இல்லாமல் ஆகிவிடும் அப்படின்னு விவேகானந்தர் சொல்றாரு. சோ வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறணும்னா விடாமுயற்சி, கடின உழைப்பு, தொடர் பயிற்சி இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம டிட்டர்மைன் பண்ணணும், நம்ம இந்த இடத்துக்கு தான் நம்ம போக போறோம் அப்படின்றத டிட்டர்மைன் பண்ணிட்டு அதற்கான ஒர்க் எல்லாம் நம்ம பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால வாழ்க்கை வெற்றி பெற முடியும். டாக்டர் அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முயற்சி இல்லை என்றால் உன்னால் வெற்றி பெற முடியாது, முயற்சி இருந்தால் உன்னால் தோல்வி அடைய முடியாது அப்படின்னு சொல்றாரு. சோ எண்ணி துணிந்தால் இந்த உலகத்தில் எதுவுமே சாத்தியம் என்று சொல்லி, எதுவுமே சாத்தியம்தான் வாழ்க்கை வாழ்வதற்கு. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.